மனசுக்குள்ளே என்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி நேற்று நம்ம TDA 7388 அந்த போர்டில் வந்து கொடுத்துருப்போம். சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ஃபுல் வயரிங் டீட்டெயில்ஸ் போட்டிருந்தோம். அதில் வந்து நான் சப்வூஃபர் வந்து கனெக்ட் பண்ணலை. ஸோ சப்வூஃபருக்காக இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து இந்த சப்வூஃபர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபிலிப்ஸ் சப்வூஃபர் இது 6 ஓம்ஸு 20 வோல்ட் இது தெரியும் நினைக்கிறேன். 6 ஓம்ஸ் 20 வோல்ட் இது. ஓகே, இந்த சப்வூஃபருக்கு தான் நம்ம இப்போ வந்து வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வந்து 4 அவுட்புட் கொடுத்துருக்கோம். அதாவது பிடி போர்ட்லேருந்து 4 அவுட்புட் கொடுத்துருக்கோம். பட் இதை வந்து நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு 4.1 அப்படின்னு ரெடி பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி போர்டு, இது மோனோ போர்டு இது. ஸோ மோனோ போர்டு வந்து கனெக்ட் பண்ணலாம். ஆனால் எனக்கு இங்கே ஸ்பேஸ் இல்லாதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா இருக்கிற போர்ட்லேயே வந்து எப்படி நம்ம ஓஃபருக்கான லைன் எடுக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் இன்றைக்கான வீடியோ. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுதான் நான் வந்து சப்வூஃபருக்கான அந்த போர்ட்லேருந்து எடுத்த அவுட். ஓகேங்களா? இது வந்து ப்ளஸ் பச்சை கலரில் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒயரு, மஞ்சள் வந்து மைனஸ் ஒயர். ஓகேங்களா? ஸோ மெயினாக தான் இப்போ நம்ம இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் தான் இந்த மைனஸ் அப்படிங்கிறது கிரவுண்ட் காமனான லைன். ஓகேங்களா? ஸோ காமன் லைனு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இதில் ஏதாவது ஒரு லைன் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக்கை வந்து நான் வந்து சால்டர் பண்ணி எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ பிளாக்கை வந்து நம்ம சால்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சாரி, ஓகே, இந்த லைனை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? இந்த லைன் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த லைன் எடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தபடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இதுலேருந்து ப்ளஸ், அதாவது க்ரீன் கலர் ஒயரை மட்டும் இந்த போர்டில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? போர்டில் வந்து க்ரீன் கலர் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம லைனை எடுத்துட்டோம், எல்லாம் முடிஞ்சிச்சு. பட் இந்த ஸ்பீக்கருக்கான சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி சாக்கெட்டில் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸ்பீக்கர் அவுட். நான் என்கிட்ட வந்து இதுக்கு இப்போ அந்த பின் என்கிட்ட இல்லை. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா இதுக்கு மட்டும் ஒயர், எந்த ஒயர் இந்த அவுட்புட் எங்கே வருதுன்னு பார்க்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதோட அவுட்புட் எங்கே வருதுன்னு பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து நார்மல் ஸ்பீக்கர் என்கிட்ட ஒன்று இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணால் தெரியும் நம்மளுக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு எப்படி சவுண்ட் எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். பார்க்கலாம். இப்போ நம்ம போர்டு வந்து ஆன் ஆகிடுச்சு, சாங்ஸும் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதில் நான் கனெக்ட் பண்ணுறேன். இது இல்லை, ரெண்டாவதும் இல்லை, இதுவும் இல்லை. ஸோ 3 லைனு கரெக்டாக வருது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி வருது அந்த எஃபெக்ட் எல்லாம். ஸோ இதுதான் வந்து 4வது பாயிண்ட்டு. ஸோ இந்த பாயிண்டோட ஒயர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒயர் தான். ஸோ நம்ம இல்லைன்னா ஊஃபர் வந்து இந்த ஒயரில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊஃபருக்கு கொடுத்த லைன் வந்து சால்வ் பண்ணிட்டேன். ஸோ ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடுக்கணும். இது வந்து ப்ளஸ்ஸு, இது மைனஸ். ஓகேங்களா? நம்ம ஒயர் ரிமூவ் பண்ணாமே வந்து மேலே அடிக்கலாம். மறக்காமல் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சால்வ் பண்ணிட்டோம். ஸ்பீக்கருக்கு வந்து இந்த ஒரு நார்மல் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஸ்பீக்கர் அவுட், ஏன்னா அதில் தான் RCA பின் என்கிட்ட இருக்குது. மற்ற பின் இல்லை. RCA பின் வாங்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இந்த மேலே இருக்க பின்னில் வந்து ஸ்பீக்கருக்கான லைன் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போது நம்மளுடைய இதை ஆன் பண்ணுறோம். USB driver mode. அது கண் மனசுக்குள்ளே என்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். ஸோ இதுதான் நம்ம வந்து சப்ப்ரி வந்து இப்படி தான் நம்ம கொடுக்கணும். ஸோ அதோட அவுட்டை வந்து நம்ம வந்து இதில் கொடுத்துக்கலாம். நான் ஆக்சுவலி ஒரு போர்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த போர்டு வந்து இன்றைக்கி லேட்டாக தான் வந்துச்சு. ஆனால் அது கனெக்ட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் இல்லை. ஸோ அதனால் நான் இப்போ இதிலே காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 3.1 நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம். 4.1 சொன்னோம், பட் வந்து 3.1 கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்படி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ப்ரியிலேருந்து இருக்கிற அவுட்டை வந்து நம்மளுடைய ஆம்ப்ளிஃபையர், பவர் ஆம்ப்ளிஃபையரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அவுட் எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த எஃபெக்ட் கரெக்டாக வரும். வேலை முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ ஈஸியஸ்ட் வே தான். அதே போல் நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டது எப்படி ஹம்மிங்கை ஸ்டாப் பண்ணிங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஹம்மிங்கை ஸ்டாப் பண்ணுறது ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம கேபினட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா போர்டுக்கு வந்து நம்ம என்ன தான் வந்து
ப்ளஸ் மைனஸ் கொடுத்தாலும் அதில் இருக்க ட்ராக் வந்து ரொம்ப வீக்கான ட்ராக். ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப மெலீஸான ட்ராக் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன ஆகுனா சரியாக வந்து அந்த நம்மளுக்கான நெகட்டிவ் லைன் சரியாக வராது. அப்போ தான் இந்த ஹம்மிங் வரும். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த போர்டுலேருந்து நம்மளுடைய 7388 ஒரு ஒயர் எடுத்து பாடியில் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லோ கலர் ஒயர் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ எல்லோ கலர் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய யூஎஸ்பி போர்ட்லேருந்தும், அதுக்கப்புறம் நம்மளுடைய பொட்டென்டோமீட்டர் நம்ம வால்யூம் பாஸ் ட்ரிபிள் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொட்டென்டோமீட்டருக்கும் எல்லாத்தையுமே அதில் டேக் அடித்து போட்டேன். அவ்வளோதான், மேலே முடிஞ்சிச்சு. ஸோ இதுதான் நம்ம வந்து கொடுத்துருக்கிற வந்து லைன் கனெக்ஷன். ஸோ ஈஸியஸ்ட் வே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ரொம்ப திங்க் பண்ணோம் அப்படின்னாக்கா கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இப்போ இதில் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக வந்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இல்லை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா போர்ட்லேருந்து ஒரு ஒயர் அவ்வளோதான், கேபினெட்டில் ஒரு லைன் அடிச்சிட்டேன். ஓகேங்களா, ஸோ ஈஸியஸ்ட் வே. நம்ம வந்து இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகவே இல்லை. நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ ஹேவ் எ நைஸ் டே.